திருப்புகழ் 589. இடம் பார்த்து இதம் கேட்டு இறந்து ஏற்று இணங்கா பசி பொங்கி அனல் மூழ்கி இருங்கார்க்கு இரும்பு ஆர்க்கு நெஞ்சார்க்கு இறங்கார்க்கு இயல் தன் தமிழ் நூலின் உடம்பாட்டுடன் பாட்டு இயம்பா தயங்கா துளங்கா திட புன் கவி பாடி ஒதுங்கா பொதுங்கா பதுங்கா புகன்று ஏத்து உறும்பால் உனக்கு அன்புறலாமோ கடம் தோற்ற அறிந்தாட்கு அரும் தாட்கள் அணைந்தாட்கு அணித்தின் புயம் ஈவாய் அரும்போர்க்கு உளம் காட்டி கண்டு ஏத்து செங்கோட்டில் நிற்கும் கதிர்வேலா அடைந்தோர்க்கு உணர்ந்தோர்க்கு அழிந்தோர்க்கு அமைந்தோர்க்கு அவிழ்ந்தோர்க்கு உனக்கு ஒன்று இலதாகி அலைந்தோர்க்கு குலைந்தோர்க்கு இணைந்தோர்க்கு அலந்தோர்க்கு அறிந்தோர்க்கு அளிக்கும் பெருமாளே. பொதுங்கா பதுங்கா புகன்று ஏத்து உறும் பால் உனக்கு அன்புறலாமோ அலைந்தோர்க்கு குலைந்தோர்க்கு இணைந்தோர்க்கு அலந்தோர்க்கு அறிந்தோர்க்கு அளிக்கும் பெருமாளே. உடம்பாட்டுடன் பாட்டு இயம்பா தயங்கா துளங்கா திட புன் கவி பாடி பொதுங்கா பதுங்கா புகன்றேத்து உறும் பால் உனக்கு அன்புறலாமோ. மதத்தை உடைய யானை காட்டில் எதிர்பட பார்த்து உன் அடிகளை அடைக்கலமாய் அடைந்த வள்ளிக்கு திண்மையான தோள்களை அணைவதற்கு தந்தவனே. கரும்பு வில்லை உடைய மன்மதனுக்கு அரிய போராய் நெற்றிக்கண்ணை காட்டியவனான சிவபெருமான் கண்டு வணங்கும் திருச்செங்கோட்டில் விளங்கும் ஒளி வேலை உடையவனே. இன்னை அடைந்தவர்க்கும் மெலிந்தவர்க்கும் அருள் உள்ளம் கொண்டவர்க்கும் மன அமைதி கொண்டவர்க்கும் அன்பினால் மனம் நெகிழ்ந்தவர்க்கும் உண்பதற்கு எதுவும் இல்லாதவராய் அலைபவர்க்கும் நிலை குலைந்து அலைபவர்க்கும் கவலை அடைந்து வருந்துபவர்க்கும் துன்பம் அடைந்தவர்க்கும் ஞானியர்க்கும் அருள் காட்டும் பெருமாளே. அனைத்தவருக்கும் அன்பு காட்டும் பெருமாளே. எவரிடம் போனால் பணம் கிடைக்கும் என்று இடம் பார்த்து இதமான சொற்களை அவர்கள் கேட்குமாறு சொல்லி இறப்பதை மேற்கொண்டு அத்தொழிலுக்கு மனம் பொருந்தி பசியான பொங்கி மேல் எழும் தீயில் முழுகி அழிந்து போகும் காலத்தில் கூட உள்ளம் உறுதி அடையாதவரிடம் இரும்பை போன்று உறுதியான உள்ளம் உடைய இரக்கம் இல்லாதவரிடம் இயல் தமிழ் நூலில் மன ஒருமையுடன் செய்யுட்களை அமைத்து தயங்கி மனம் கலங்கி திடத்துடன் அற்பமான பாடல்களை பாடி ஒதுங்கியும் பதுங்கியும் சென்று தான் இயற்றிய பாடல்களை பாடி புகழும் இயல்பு கொண்ட குணத்துக்கு அன்பு கொள்ளலாமோ. அவ்வாறு ஆகாமல் நின் புகழை மட்டுமே பாடும் வரம் எனக்கு தருவாயாக. நின்னை துதிப்பதற்கு மட்டுமே அருள் செய்வாயாக.